ரீசெண்டா பிக் யுவர் பிளான்ட் அப்படிங்கிற வெப்சைட்ல இருந்து எனக்கு ஒரு லைவ் பிளான்ட் சென்ட் பண்ணியிருந்தாங்க. வெறும் பிளான்ட் மட்டும் இல்லாம ஒரு கம்ப்ளீட் செட்டாவே எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த பாட்டை பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு ஏதோ ஹேங்கிங் பிளான்ட் தான் உள்ள இருக்க போகுதுன்னு. பாட்டு, சாயில், பிளான்ட்னு தனித்தனியா வாங்காம எல்லாம் ஒரே இடத்துல வாங்கும்போது நமக்கு ஈஸியா இருக்கும். பிளான்ட்டுக்கு டேமேஜ் ஆகாத மாதிரி ரொம்பவே செக்யூரா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்சல்ல கிடைச்சிருந்தாலுமே பிளான்ட் ரொம்பவே ஹெல்த்தியா தான் இருந்தது. பிளான்ட்டுக்கு ட்ரைனேஜ் ரொம்பவே முக்கியம். அதனால பாட்ல சின்னதா ஹோல்ஸ் போட்டதுக்கு அப்புறம் அவங்க கொடுத்துருக்க சாயில கட் பண்ணி உள்ள போட்டாச்சு. சாயில் ரொம்பவே லூஸா இருந்தது. இந்த மாதிரி இருந்தாதான் பிளான்ட்டோட வேர் நல்லா உள்ள போய் சூப்பரா வளர ஆரம்பிக்கும். இந்த செடி ஒரு கிரீப்பர் வெரைட்டி தான். ஸ்டார்டிங்ல மட்டும் நம்ம சப்போர்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். பாக்குறதுக்கு தான் இப்படி இருப்பான். ஆனா இவன் நல்லா வளர்ந்தான்னா பிளான்ட்டோட லீஃப் சூப்பராகவே பெருசாகி அசுர வளர்ச்சி தான். சப்போர்ட் மட்டும் கிடைச்சிட்டா போதும், அவன் பாட்டுக்கு வளர்ந்துட்டு போயிட்டே இருப்பான். இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம பிக் யுவர் பிளான்ட் வெப்சைட்டை செக் பண்ணி பாருங்க. இந்த செடிக்கு எப்படி சப்போர்ட் கொடுக்கலான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.